அனைத்து பொதுமக்களையும் மாவீரர்களையும் இந்த நேரத்தில் இவர்களுடன் சேர்ந்து நினைவு கூறுவதோடு இதற்கு எல்லோரும் எழுந்திருந்து ஒரு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொதுச்சுடரே முதலாவதாக திரு ராசரத்னம் முருகானந்தம் அவர்கள் பிரித்தானியா பொது நிகழ்வின் செயல்பாட்டு ஆளர்.
என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குமுதினி கோர படுகொலையினுடைய 33வது இந்த நினைவை உணர்வுபூர்வமாக துயர வந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேரையும் நன்றியுடன் பார்க்கின்றேன். நான் ஒவ்வொரு வருடமும் சொல்லுவதைப் போல நெடுந்தீவைச் சேர்ந்த ஒருவருடைய நிகழ்வென்றால் அது திருமணமாக இருக்கட்டும், பூப்புனித நீராட்டு விழாவாக இருக்கட்டும், பிறந்த தினமாக இருக்கட்டும், நிற்பதற்கு இருப்பதற்கு இடமில்லாமல் ஒன்று கூடுகின்றோம். முழு நெடுந்தீவுமே அழுத ஒரு நிகழ்வை, அந்த துயரத்தை பங்கு கொள்வதற்காக மிகச்சிலர்தான் சமமளிக்கின்றோம். இந்த நிலைமை மாற வேண்டும். இனி வரும் காலங்களில் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த நிகழ்வை ஒரு பெரிய நெடுந்தீவு மக்கள் ஒன்று கூடிய ஒரு பெரும் விழாவாக அமைய வேண்டும், பெரும் துயர்வரு நிகழ்வாக அமைய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய சமயம் சொல்லும்படி சொல்லுவது போல எங்களுடைய சமயம் ஒன்றில்லை, எல்லா மதமும் ஒன்றைத்தான் சொல்லுகின்றது. ஒரு ஆத்மா இறந்தால் அந்த ஆத்மா சாந்தி அடையும் என்றால் முத்தி அடையும், அல்லது கர்மவினைகளுக்கேற்ப, கர்மவினை என்றால் நல்வினை தீவினைகளுக்கேற்ப மறுஉறப்பு எடுத்துக்கொள்ளும். அப்படி என்றால் நாங்கள் செய்கின்ற இந்த ஆத்மார்த்த பூசைகளெல்லாம் முத்தியடைந்த ஆன்மாவுக்கும் மறுபிறப்பு எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாவுக்கும் செய்வது போல் ஆகாதா என்று வசந்தங்குருக்கள் ஐயா அவரிடம் கேட்டேன். அவர் சொன்னார், இந்த உலகத்திலே பிறந்து எங்களுடன் வாழ்ந்த ஒருவர் இறந்தால் நாங்கள் இறக்கும் வரையும் அவருக்கு இந்த ஆத்மசாந்தி பூஜை செய்ய வேண்டும். அது அவர் முத்தியடைந்தாலும் சரி, வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவருக்கு நன்மை வகிக்கும் என்று சொன்னார். எனவே இந்த குழு, இந்த ஒருங்கிணைப்பு குழு இருக்கு மட்டும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டு தான் இருக்கும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். இந்த குமுதினி படுகொலையினுடைய இறந்த அத்துணை ஆன்மாக்களையும், முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே இறந்தவர்களையும் மற்றும் போரிலும் எல்லா விதத்திலும் இறந்த அத்துணை ஆன்மாக்களும் சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டு வருகின்றேன். நன்றி. ஈனா முருகானந்தம் அவர்கள் பிரித்தானியா பொதுநிகழ்வு செயல்பாட்டாளர் அஞ்சலி நிகழ்த்துவர். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது 33வது வருடமாக இந்த குமுதினி படகின் அந்த அகோரத்தில் பலியானவருடைய அந்த 36 ஆத்மாக்களையும் 33வது வருடமாக நினைவு கூறுகின்றோம். இதிலே ஒரு விடயத்தை இன்றைக்கு நான் இந்த இணையதளங்களுக்குள் சென்று பார்த்த பொழுது ஒரு நூல் உடைய தலைப்பு என்னை ஈர்த்த பொழுது அதை பார்த்தேன். இந்த மசக்கர் ஆஃப் டேமில்ஸ் என்பதாக ஒரு புத்தகம் 1956லேருந்து 2008ஆம் ஆண்டு வரைக்கும் என்னென்ன நடந்திருக்கின்றது என்பதை அந்த புத்தகத்தினுடைய தலைப்பைத்தான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லலாம். 1956 ஜூன் மாதம் 5ஆம் தேதி இங்கினியாகல மசக்கர் என்பதாக அந்த முதலாவது விடயம் பதிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே டிஎஸ் சேனநாயக்காவினுடைய அந்த காலத்திலே இவர் அங்கே சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக அங்கே உள்ள தமிழ் மக்களை விரட்டி அடித்ததும் கொலை பண்ணினதும், அங்கே அந்த புத்த கோயில்கள் இருக்கின்ற மணிச்சத்தங்கள் கேட்கின்ற அந்த பரப்பிலே தமிழர்களை இருக்கக்கூடாது என்கின்ற நிலையிலே அந்த சிங்கள பௌத்த மேலாதிக்கம் ஆரம்பிக்கின்றது. இப்படியாக போய்கொண்டிருக்கிற அந்த விடயம் அந்த தியதி வாரியாக 74ஆம் ஆண்டு தமிழராட்சி மாநாடு என்பதாக சுன்னாகம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்ததாக, மதவாட்சியிலே ரம்பாவ என்கின்ற இடத்திலே 84, இப்படியாக 26வது பதிவாக குமுதினி போட் மசக்கர் என்பது இங்கே பதியப்பட்டுகிறது. இது 2008ஆம் ஆண்டிலே இதனுடைய அந்த விடயம் சொல்லப்படுகிறது. முரசு மோட்டை பாம்பிங் 31 டிசம்பர் 2008.
அதற்கு பிறகு events since 2009 என்பதாக இந்த நூல் ஒரு பெரிய சிங்களவர்களுக்கு மகாவம்சம் எப்படி அவர்களுக்கு ஒரு பெருமையுடன் அவர்கள் அதை பார்க்கலாமோ அப்படி நாங்கள் துக்கத்துடனும் அதே நேரத்தில் உறுதிப்பாட்டுடனும் பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு சொல்லி, சாதாரணமாக நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு ஆத்மீய சிந்தனையுடையவர்கள். அப்போ வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி போவது. இப்போ திருவள்ளுவர் சொல்லுவார், பிறப்பு என்பது தூக்கத்திலிருந்து விழிப்பது போன்றது, இறப்பு என்பது தூக்கத்துக்கு செல்வதை போன்றது. அப்போ இதில் இறப்பு என்பது தூக்கத்துக்கு செல்வதை போன்றது என்கின்ற பொழுது அதனுடைய செய்தி என்ன? அங்கே உடலும் மனமும் அமைதிப்படுகின்ற நிலையிலே தான் அந்த இறப்பு என்பது சாதாரணமாக சொல்லப்படுகிறது. அதிகாலை வேளையிலே ஒரு படகிலே போன சிறு குழந்தையிலிருந்து பெரிய வயதானவர்கள் வரை 36 பேரை இந்த ஆடு மாடுகளை வெட்டுவது போன்று இவர்கள் வெட்டி இருக்கிறார்கள். அங்கே அருகில் இருந்த நண்பருடன் கூட இதை பற்றி நான் கேட்டேன். சரி, ஒரு ஆளை வெட்டினால் கோபத்தில் விட்டுறான்னு சொல்லலாம். 36 பேரையும் 36 பேர் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டார்கள் இனப்படுகொலைக்கு ஆளாகி வதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள். இப்போ அதிலே தப்பியவர்கள் அல்லில் அந்த இடத்திலே சாந்தலிங்கம் போன்றவர்களும் இன்னும் பலரும் இருக்கக்கூடும் இந்த இடத்திலேயே. ஆகவே இந்த இறப்பு என்பது ஒரு ஆத்ம சாந்தியாக அந்த குறிக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு, வசந்தன் ஐயாவுடைய பெயரை இங்கே தம்பி ராஜேந்திரன் குறிப்பிட்டார். ஆனால் எங்களுக்கு ஆத்ம சாந்தியாக இருக்குமா? மன்னிக்கணும், இங்கே உள்ள சிறு குழந்தைகள், இளம் வயதினர், இஃப் யூ கான்ட் அண்டர்ஸ்டாண்ட் த மை தமிழ், ஐ பெக் யூ அப்பாலஜி. தமிழிலே தான் என்ன இயல்பாக பேச முடியும். ஆகவே இறந்தவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். எங்களுடைய முன்னோர்களுக்கு செய்வது போன்று இவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். அதிலே மாறு கருத்தில்லை. ஆனால் எங்களுடைய ஆத்மா, தமிழ் இனத்தினுடைய, தமிழ் தேசியத்தினுடைய அந்த ஆன்மா சாந்தி அடைய முடியாது. சாந்தி அடைவதாயின் அவர்களுக்கான பரிகார நீதி என்பது அடையப்பட வேண்டும். இங்கே இந்த 56ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர்கின்ற இந்த உடல் உயிரை அளிக்கின்ற இனப்படுகொலை, எங்களுடைய நிலங்களை அபகரித்தமை, இன்றைக்கும் தொடர்ச்சியாக தாய்மார்கள் அங்கே இந்த தங்களுடைய காணாமல் போன உறவுகளுக்காக நடத்துகின்ற தொடர் போராட்டம், தங்களை வருத்தி சிறைச்சாலைகளிலே இன்னும் சிலர் அங்கே யுத்தம் முடிந்து விட்டது, விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லக்கூடிய அரசாங்கத்தினால் இன்னும் பலர் அங்கே தொடர்ந்து வைக்கப்பட்டிருப்பது, இவைகளெல்லாம் விற்கும் பரிகார நீதி என்று ஒன்று இருக்குமாயின் அது வேறொன்றுமல்ல, எங்களுடைய தாயகத்தை நாங்கள் எங்களதாக்கி கொள்வதுதான் அதனுடைய பரிகார நீதி. ஏனென்றால் இந்த பரிகார நீதியை தருவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையாகட்டும், நாங்கள் வாழ்கின்ற ஜனநாயகத்தின் தொட்டில் என்று சொல்லக்கூடிய இந்த பிரித்தானிய மண்ணாகட்டும், இவர்கள் எங்களுக்கான பரிகார நீதியை தரமாட்டார்கள். தருவது போல் பாசாங்கு பண்ணுவார்கள். இவர்களை நம்பி எங்களில் சிலர் இவர்களுக்காக எங்களுடைய அடிப்படையான விடயங்களிலே நாங்கள் ஒன்றாக சேர்வதை ஏதோ சில காரணங்களால் இழுத்தடிக்கிறார்கள். அதை பற்றின விடயங்களுக்கு இந்த 33 உயிர் காவு கொள்ளப்பட்டவர்களாக, குறிப்பாக அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பவர்களுக்குரிய இடமாக இது இருக்காது. ஆனால் பாரதிதாசன் ஒரு பாடல் சொல்வார், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு என்று சொல்லி. இன்றைக்கு இங்கே வருகின்ற பொழுது தம்பி சாந்தலிங்கம் வந்த நேரத்திலே ஒரு செய்தியை சொன்னார். அதனுடைய சில மாற்றங்களை இங்கே இருக்கின்ற பொழுது நான் அறிந்து கொண்டு வந்தேன். இறுதியாக திரு குல சபாநாதன் அவர்கள் கூட அதை பற்றின சில உற்சாகமான செய்திகளை சொன்னார்கள். குறைந்தபட்சம் நாங்கள் ஒரு முன்மாதிரியாக காட்டுவோம். அதாவது இந்த குமுதினி படுகொலையிலான 33 அந்த உறவுகளுடைய குடும்பத்தினர், அந்த உறவுகளுடைய பிரிவிலே துயருற்றிருப்பவர்கள், அந்த உறவுகளுக்கான அந்த பரிகார நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற துடிப்பிலே இருப்பவர்கள், உங்களுக்குள் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலே யார் எந்த அளவுக்கு விட்டு கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
அதைத்தான் இந்த ஆத்மாக்கள் விரும்புவார்கள். என்னுடைய தாயார் சென்ற வருடம் இறக்கின்ற பொழுது ஆஸ்திரேலியாவில் உள்ள அவருடைய இன்னொரு மகள் என்னுடைய தங்கை பேசுகின்ற பொழுது அவர் குரல் வராதிலே சொன்னார், எல்லாரும் ஒற்றுமையாக நல்லா இருங்கோன்னு சொல்லி. ஆகவே ஒரு தாயினுடைய விருப்பம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து தன்னை மகிழ்விக்க வேண்டும் என்பது. ஆகவே இந்த தமிழின தாய் அந்த தமிழீழ தாயினுடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டுமாயின் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இதற்கான குரலை எழுப்புபவர்களாக இந்த நினைவு கூறலை நடத்துகின்ற நீங்கள் இதை ஒரு அமைப்பு ரீதியாக நடத்துகின்றீர்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. நான் வாழுகின்ற ஈஸ்டாம் பகுதியிலே அங்கே உள்ள சைவ முன்னேற்ற சங்க கட்டிடத்தின் மண்டபத்திலே வேறு விடயமாக வந்த இடத்தில் அந்த நிகழ்விலே பங்கு பெற்றி ஒரு இவர்களுக்கான இந்த ஆத்மாக்களுக்கான இந்த துயர் பகிர்விலே பங்கு கொண்டவன். இன்றைக்கும் அழைப்பின் பேரிலே வந்திருக்கின்றேன். இது ஒரு பொது நிகழ்வாக நடக்க வேண்டும். உண்மையாக ஒரு இடத்திலே சில மனவர்த்தங்கள் இருக்கும். அதாவது காணாமல் போனவர்களுக்கான போராட்டம் என்கின்ற பொழுது காணாமல் போனவர்கள் மாத்திரம்தான் அங்கே தொடர்ந்து போராட வேண்டும் என்பதல்ல. அது தமிழ் தேசியத்தினுடைய ஒரு போராட்டத்தின் ஒரு பகுதி. சிறையிலே இருப்பவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டியது ஒரு பகுதி. இந்த நாட்டிற்கு வந்தவர்களை திருப்பி அனுப்புகின்றார்கள். திருப்பி அனுப்புகின்றதற்கு உண்மையான சூழ்நிலை வரவில்லை என்பதை போராட வேண்டியது இன்னொரு பகுதி. ஆனால் யாரோ ஒருவர் முன்னெடுத்தால் மொத்த தமிழ் தேசிய இனமும் அங்கே அதற்கு பின்னால் அணிதிரண்டு இருக்க வேண்டியது மிக முக்கியம். இங்கே ஐபிசி தொலைக்காட்சியினர் இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஐஎல்சி வானொலி நிலையத்தார் எனக்கு இங்கே அங்கே தாங்கள் நடக்கின்ற நிகழ்வை இது தொடர்பாக, அதாவது இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலே இன்றைக்கு குமுதினி படுகொலைகள் தொடர்பாகவும் நாங்கள் நடத்துகின்றோம் என்பதை அறிய கிடைத்த பொழுது அன்பர் நரேந்திரன் அவர்களிடம் சொன்னேன், இந்த நிகழ்வினுடைய சிறப்பை, இந்த நிகழ்வு நடக்கின்ற விடயத்தை அங்கே எடுத்து சொல்லுங்கள் என்று. ஆகவே எங்களுடைய ஊடகங்களாகலாம், எங்களுடைய உலக பரப்புகளில் இருப்பவர்கள் எல்லாம் நாங்கள் 56ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற அந்த உயிர் இனப்படுகொலை மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய தாயகம் எங்களது என்று சொல்ல முடியாத நிலையிலே அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய பிரதிநிதிகள் அதை சொன்னால் அவர்களுடைய சொத்து இழக்கப்படும், அவர்கள் சிறைக்கு செல்லலாம் என்பதாக சொல்லிக்கொண்டு அதை தெரிந்து கொண்டு அந்த மக்களுக்காக போராட வேண்டியவர்கள் அதை சொல்லிக்கொண்டு அந்த போராட்டத்தினுடைய தன்மையை நீர்த்து போக பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது மனவர்த்தத்திற்கும் கண்டிக்கப்பட வேண்டியமாக இருக்கின்றது. எங்களுடைய தாயகம் எங்களுக்கானது. எங்கள் தாயகத்திலிருந்து நீங்கள் செல்லுங்கள். குவிட் இந்தியா என்றது ஒன்று, குவிட் ஸ்ரீலங்கா என்ற வார்த்தையை நாங்கள் அங்கே பயன்படுத்த, அந்த வார்த்தை எல்லா இடமும் மிகவும் ஆக்ரோஷமாக ஒலிக்க வேண்டும். இங்கே எங்களிடம் இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரித்தானியா பாராளுமன்ற உறுப்பினர்கள் நுனிநாக்கினால் ஆங்கிலத்தை பேசுகின்றார்கள். உங்களுக்கு பிரச்சனை தான், நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். இதுவரை காத்திரமாக அவர்களால் என்ன நடந்தது என்பதை பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக சாதிக்கலாம் என்று சொல்பவர்கள் இதுவரை என்னத்தை சாதித்தார்கள்? இந்த தேசியத்தினுடைய ஒற்றுமையிலிருந்து எட்டத்தில் இருந்து கொண்டு என்னத்தை சாதிக்கப் போகின்றார்கள் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த 85ஆம் ஆண்டு இந்த மே மாதம் 85ஆம் ஆண்டு இந்த மே மாதம் 15ஆம் தேதி அதிகாலையிலே தங்களுடைய நாளாந்த பணிகளுக்காக அந்த நெடுந்தீவு பகுதியிலிருந்து அந்த வள்ளத்திலே அந்த குமுதினி என்கின்ற அந்த விசைப்படகிலே ஏறியவர்கள் சாதாரண தமிழ் மக்கள். அவர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்வியலுக்காக போனவர்கள். அவர்களை வதைத்தவர்கள் புத்தரின் வழிவந்த அரசாங்கத்தினுடைய கடற்படையினருக்கு வேலை. ஒரு நாட்டிலே கடற்படைக்கு பொதுவான வேலை, யாராவது கள்ளக்கடத்தலில் ஈடுபட்டிருந்தால், இல்லை என்றால் எதிரி நாட்டினால் ஏதாவது பிரச்சனை வருமாயிருந்தால், இல்லை சட்டவிரோதமாக ஏதாவது அந்த படகிலே யாராவது கடத்தி கொண்டு போவதாக இருந்தால் அவர்களுக்கு அங்கே ஒரு தேவை இருக்கிறது. அப்படி எதுவுமே இல்லை. அப்போ இதை ஓங்கி உரத்து சொல்ல வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கு அந்த பாரிய பணியை பெற்றார்கள் தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டு 34வது
ஆண்டிலே இந்த எல்லோரும் ஓரணியிலே இருந்து இது நெடுந்தீவு மக்களுக்கானது மாத்திரமல்ல, தமிழ் தேசியத்திற்கானது என்கின்ற நிலையிலே, அதுவும் இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலே இந்த தினத்தை தனிய குமுதினி படகினூடாக நடந்த அந்த கோர படுகொலைக்கான நாளாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஏதோ 2009 மாத்திரம்தான் எங்களுக்கு இல்லை ஏதோ நடந்தது. அதுவும் விடுதலை புலிகளை வேறு விதமாக எங்களுக்காக போராடியவர்களை வேறு முத்திரை குத்தி அவர்கள் உலக பரப்பிலே காட்டுகின்ற நிலையிலே இது 56ஆம் ஆண்டிற்கு முன்னரே நடந்த உயிர் நிலையிலே இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலை என்பது தனிய உயிர் சம்பந்தப்பட்டதில்லை. பொருளாதாரம், கல்வி, இயல்பான வாழ்வு, ஊடுருவல், சிங்கள குடியேற்றம், இராணுவமயப்படுத்தல், கலாச்சார சீரழிவு என்கின்ற பல பக்கங்கள் இருக்கின்றன. இவைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையிலே ஆங்கிலத்திலும் ஏனைய உலக மொழிகளிலும் பாண்டித்தியமுடைய எங்களுடைய இளந்தலைமுறையினரை அடுத்த கூட்டத்திற்கு நீங்கள் தயார்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே எனக்காக இந்த உறவுகளுக்காக உங்களுடன் சேர்ந்த என்னுடைய நினைவுகளை பகிரவும் கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி, இவர்களுக்கான பரிகார நீதி, இதுவரை நடந்த இழப்புகளுக்கான பரிகார நீதி என்றால் அது ஒரே ஒரு விடயமாகத்தான் இருக்கும். தமிழர்களுடைய அந்த மரபுவழி தாயகம் தமிழர்களுக்கே உரியதாக மாறுகின்ற பொழுது தான் அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைந்ததோ இல்லையோ அதை ஒரு சராசரி மனிதனாக என்னால் சொல்ல முடியாது. ஆனால் தமிழெண்ணையினுடைய விலங்கொடிக்க புறப்பட்ட அந்த தேசிய இனத்தின் ஆன்மா சாந்தி அடையும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அஞ்சலி உரையை நிகழ்த்துவதற்கு நன்றி கூறுகின்றோம். அடுத்ததாக ஒரு கவிதை திருமதி கோசலாதேவி அசோக்குமா அவர்கள் வழங்குவார்கள். அது பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய நமது மண்ணினுடைய அன்பு உறவினர்களே, இன்றைய இந்த 33வது குமுதினி படகின் படுகொலை நினைவு நாளிலே கலந்து உங்களுடைய அஞ்சலிகளை செலுத்திய வண்ணம் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு அந்த அஞ்சலியிலே மரணமடைந்தவர்களுக்கு நான் ஒரு கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். குமுதினியாள் நினைவினாள், குமுதினியாள் நினைவினாள், பகிர்ந்து இறங்கும் நாள். கூடுகின்றோம் நாம் அவையில், குனிந்து அவள் நினைவை ஒரு நிமிடம் நினைந்து. வந்தவர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வாழ்த்தி, வந்தவர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வாழ்த்தி, அன்று அவளுக்கு நேர்ந்த கதி சொல்ல, அன்று அவளுக்கு நேர்ந்த கதி சொல்ல, வார்த்தை உண்டா எம்மினமே, வார்த்தை உண்டா எம்மினமே. என்றும் எம்மவர் நெஞ்சத்தில் வடுவாய் அமைந்த சோகம், என்றும் எம்மவர் நெஞ்சத்தில் வடுவாய் அமைந்த சோகம். ஆற்றுவார் யாருண்டோ, வீழ்வதும் எழுவதும் தமிழன் இயல்பு, வீழ்வதும் எழுவதும் தமிழன் இயல்பு. ஆண்டு 33 கடந்துவிட்டால் அகிலம் அதை கேட்டதுண்டா, ஆண்டு 33 கடந்துவிட்டால் அகிலம் அதை கேட்டதுண்டா. தமிழருக்கு அன்றும் இன்றும் எதுவுமே நடக்கவில்லை, தமிழருக்கு அன்றும் இன்றும் எதுவுமே நடக்கவில்லை. நடக்கவில்லை என்றால் அதிகாலை வேளையில் எம்மக்களை ஆழ்கடலில் துவசம் செய்தாயே, அதிகாலை வேளையில் எம்மக்களை ஆழ்கடலில் துவசம் செய்தாயே. ஈனப்பேரினவாதமே, மறப்பானா தமிழன் மன்னிப்பானா உன்னை, மறப்பானா தமிழன் மன்னிப்பானா உன்னை. ஆண்டாண்டு காலமாய் ஆனந்தமாய் வாழ்ந்த பூமி, ஆண்டாண்டு காலமாய் ஆனந்தமாய் வாழ்ந்த பூமி. வந்தோரை வாழ்த்தி நிற்கும் சிறப்புமிக்க நெடுந்தீவு, வந்தோரை வாழ்த்தி நிற்கும் சிறப்புமிக்க நெடுந்தீவு. வந்திறங்கும் மக்களை கரங்கொடுத்து இறக்கிவிடும், வந்து இறங்கும் மக்களை கரங்கொடுத்து இறக்கிவிடும். இயற்கையாய் அமைந்த தீவு வேறு அகிலத்தில் கிடையாது, இயற்கையாய் அமைந்த தீவு வேறு அகிலத்தில் கிடையாது. சரித்திரம் அமைத்த தீவு சான்றோரை வளர்த்த தீவு, சரித்திரம் அமைத்த தீவு
சான்றோரை வளர்த்த தீவு. புறமிருப்போர் போற்றி புகழ்ந்திடுவார் நெடுந்தீவை. புறமிருப்போர் போற்றி புகழ்ந்திடுவார் நெடுந்தீவை. நேர்மை திறனும் பண்பான சேவையும் பார் அறியத் தெரிந்ததுண்டு. நேர்மை திறனும் பண்பான சேவையும் பார் அறியத் தெரிந்ததுண்டு. மாற்றானிடம் மண்டியிட்டு நில்லாமல் நீதிக்கு நீதி சமனாக நிற்பர். மாற்றானிடம் மண்டியிட்டு நில்லாமல் நீதிக்கு நீதி சமனாக நிற்பர். வீறு கொண்டழுவர் வீழ்ந்துவிட மாட்டார். வீறு கொண்டழுவர் வீழ்ந்துவிட மாட்டார். மரியாதை தேவையன்று மனமிளகி நிற்பார். மரியாதை தேவையன்று மனமிளகி நிற்பர். துன்பமென்று தெரிந்துவிட்டால் துயர் துடைக்க ஒரு நடியில் அருகில் இருப்பர். துன்பமென்று தெரிந்துவிட்டால் துயர் துடைக்க ஒரு நொடியில் அருகில் இருப்பர். மண் வளர்த்த பண்பு மாறனான் நெடுந்தீவான். மண் வளர்த்த பண்பு மாறனான் நெடுந்தீவான். சொன்ன சொல் தட்டான் சோர்விலான். சொன்ன சொல் தட்டான் சோர்விலான். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புகழோடு வாழ்கின்றான். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புகழோடு வாழ்கின்றான். தன் மண்ணை விட்டு வந்தாலும் தன் மான உணர்வோடு தாய் நிலத்தை போற்றிடுவர். தன் மண்ணை விட்டு வந்தாலும் மான உணர்வோடு தாய் நிலத்தை போற்றிடுவர். புண்ணியம் செய்த பூமி புகழுடன் காத்த பூமி. புண்ணியம் செய்த பூமி புகழுடன் காத்த பூமி. எண்ணிய கர்மஞ்சாவும் இனிதே செய்த பூமி. எண்ணிய கர்மஞ்சாவும் இனிதே செய்த பூமி. திக்கு தெரியாதவர் போல் திசை மாறி நிற்காது. திக்கு தெரியாதவர் போல் திசை மாறி நிற்காது. வாழ்ந்து அந்த மண்ணுக்கு அர்ப்பணிப்போம் வாரியர். வாழ்ந்து அந்த மண்ணுக்கு அர்ப்பணிப்போம் வாரியர். ஆழிசூழ் நெடுந்தீவை அருமையாய் செப்பனட்டு. ஆழிசூழ் நெடுந்தீவை அருமையாய் செப்பனட்டு. அடுத்து வரும் சந்ததிக்கு வேரோட வழிவிடுவோம். அடுத்து வரும் சந்ததிக்கு வேரோட வழிவிடுவோம். மட்கட்பண்பை மாண்புடன் வளர்த்தெடுக்க. மட்கட்பண்பை மாண்புடன் வளர்த்தெடுக்க பாகுபாடு காட்டாது பகுத்தறிவாய் செயற்படுவோம். பாகுபாடு காட்டாது பகுத்தறிவாய் செயற்படுவோம். ஒற்றுமையின் உயர்வை உலகிற்கு காட்டுவோம். ஒற்றுமையின் உயர்வை உலகுக்கு காட்டுவோம். உள்ளத்தில் உள்ள ஊழலெல்லாம் இறக்கிவிட்டு உள்ளத்தில் உள்ள ஊழலெல்லாம் இறக்கிவிட்டு உயர்விற்கு வழிவிடுவோம். உயர்விற்கு வழிவிடுவோம். அடம்பன் கொடிபோல் ஒற்றுமையாய் வளர்த்தெடுப்போம். அடம்பன் கொடிபோல் ஒற்றுமையாய் வளர்த்தெடுப்போம். காலம் தாழ்த்தாது கடமையில் இறங்கிடுவோம். காலம் தாழ்த்தாது கடமையில் இறங்கிடுவோம். நாம் பட்ட துன்பமெல்லாம் அடுத்து வரும் சந்ததிக்கு. நாம் பட்ட துன்பமெல்லாம் அடுத்து வரும் சந்ததிக்கு விட்டு விட்டு செல்லாது. விட்டு விட்டு செல்லாது. வாலியடி வாலியாய் வளர்ந்து வரும் குருத்திற்கு. வாலியடி வாலியாய் வளர்ந்து வரும் குருத்துக்கு சரியான தேடலுடன் விரைவாக செயற்படுவோம். சரியான தேடலுடன் விரைவாக செயற்படுவோம். நன்றி. சுப்பிரமணியம் ரட்னராயா அவர்கள் இந்த நிகழ்வின் ஏற்பாட்டு குழுவில் ஒருவர் அஞ்சலி உரை நிறுத்துவார். இங்கு வந்திருக்கும் எம் தமிழ் உறவுகள் ஊரென்றில்லாமல் இலங்கையின் எல்லா பாகத்திலும் இருந்து பங்கு பெற்றிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் எனது வணக்கத்தை கூறி, இதில் முதல் இருவர் கூறிய பேச்சில் அதிகமான விடயங்களை சொல்லிவிட்டார்கள். முக்கியமாக முருகானந்தம் அவர்களின் உரை மிகவும் காத்திரமானது. ஏனென்றால் அவர் இதை பற்றி அதிக சிந்தனையுடன் எல்லா நூலகங்களுக்கும் எல்லா விடயங்களையும் எடுத்து கொண்டு வந்து தந்திருந்தார். அவருக்கு நன்றி. உடல் எமது நாங்கள் பிறப்பவர் எல்லோரும் இறப்பது நியதி. ஆனால் இப்படியான ஒரு படுகொலையாக நடந்தது தான் எங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இது நடந்த வருடம் இந்த நாட்டில் தான் நான் இருந்தேன். நான் அங்கிருக்கவில்லை. இந்த போராட்டம் தொடங்கிய காலமும் 83ஆம் ஆண்டு 1983. ஆனால் போராட்டம் உண்மையில் எங்களுக்கு தேவையானது ஒரு போராட்டம்தான். நாங்கள் எமது உரிமைகளைத்தான் கேட்டோமே ஒழிய அவர்களிடம் இரவலாகவோ அல்லது இல்லாததொன்றை கேட்கவில்லை. அதுதான் நியாயமில்லை என்று அரசாங்கம் நினைத்தது.
அதை நாங்கள் இருந்ததையே பொய்யாக்கும்படி அவர் சொன்னது போல் மகாவம்சத்தில் புதிய கதைகள் எழுதியிருக்கிறார்கள். அதன்படி பார்த்தால் நாங்கள் இலங்கையிலேயே தமிழர்கள் இல்லாத மாதிரி தான் இருக்கிறது. நாங்கள் வந்தவர்களுடிகளாக. ஆனால் வந்தவரை வரவேற்று விஜயனை இந்த நாட்டுக்குள் அனுமதித்ததை தான் எங்களது நாம் விட்ட பெரிய பிழை. அந்த பிழையிலால் தான் எங்களுக்கு இந்த நிலைமை. அந்த கதை எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதை பற்றி இப்போது கதைத்த ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் ஏற்கனவே எங்களது உரிமைக்காக ஐநா சபையிலும் எங்களுக்கு நடந்த 40,000க்கும் மேற்பட்ட மக்களின் அழிவுக்கும் போராளிகளின் அழிவுக்கும் எல்லா படுகொலைக்கும் ஒருவரை நாங்கள் சாட்ட முடியாது. உரிமையை கேட்ட எமது கடமை. ஆனால் உரிமையை மறுப்பது அவர்களின் வேலை. அதன்படியால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை போராட வேண்டும். எமது நாட்டில் நடந்த படுகொலை மிகவும் உலகத்திலேயே முதல் தரமானது என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அப்பாவி மனிதர்களால் தங்கள் அன்றாட வேலைகளுக்காக சென்றிருந்த படகில் கடற்படையினர் எங்கோ இருந்து வந்து எதிர்பாராத விதமாக அவர்கள் செய்த படுகொலையின் விவரம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், படகென்றால் கீழுக்கும் இருக்கலாம் மேலுக்கும் இருக்கலாம். அந்த படகில் எல்லோரையும் வெளியில் மேலுக்கு அனுப்பிவிட்டு ஒவ்வொருவராக அவர்கள் அழைத்து கீழுக்கு கொண்டு போய் ஒவ்வொருவரின் தலையையும் வெட்டியிருக்கிறார்கள். அந்த தலை வெட்டும்போது மேலே உள்ளவர்களுக்கு தெரியாது தங்களுக்கு என்ன நடக்கும். ஒவ்வொருத்தராக குடியின போது ஒருத்தருக்கும் தெரியாது, சொல்லவும் முடியாது. அந்த பரிதாபமான நிலையில் தான் அவர்கள் இழந்தார்கள். ஆனால் நாங்கள் அதை பார்க்கும்போது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள். அந்த ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு மனிதனும், ஒவ்வொரு குழந்தை, அதில் ஒரு குழந்தையும் உட்பட இப்படியான விதமாகத்தான் அவர்கள் ஆக்களை கொலை செய்தார்கள். இது பத்திரிகையில் தான் பார்த்திருப்போம். அதுக்கு ஆவணம் என்று இப்போது எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இல்லை. ஆனாலும் ஐநா சபையில் இதையும் ஒரு பொருளாக எடுத்து அவர்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் ஐநா சபையை நம்பி நாங்கள் தான் இருக்க வேண்டும். என்றால் ஐநா சபை எல்லா நாடுகளுக்கும் பொறுப்பானது என்று அதுதான் உண்மை. ஆனால் நடப்பது வேறொன்று. அவர்கள் பணம் படைத்தவர்களுக்கும் வசதியுள்ளவர் நாடுகளுக்குமாக பக்கச்சார்பாகத்தான் நடந்து வருகிறார்கள். எங்களுக்கு ஆரம்பத்திலே நாங்கள் எங்களது தமிழரின் பாரம்பரியம் உலகத்திலேயே முதலாவதென்று இப்பொழுதுதான் அவர்கள் கண்டுபிடித்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் எங்களுக்கு அது முதலே தெரியும். ஆனால் நாங்கள் செய்த வேலை என்றால் உலகத்துக்கு நாங்கள்தான் முதல் மனிதன் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தவில்லை. தற்போது அவர்கள் ஆவணங்களை இந்தியாவிலிருந்தும் எடுத்து அவற்றை கொண்டு போய் நூற்றுக்கணக்கான வருடங்களால் வைத்துவிட்டு தாங்கள் கண்டுபிடிப்பதாக எல்லாத்தையும் செய்து கொண்டு வருகிறார்கள். ஏதோ ஒரு விதமாக தமிழுக்கும் எங்களது மக்களுக்கும் ஒரு அந்தஸ்து அமெரிக்கா தொடக்கம் ஆஸ்திரேலியா எல்லா நாடுகளிலும் கனடா போன்ற நாடுகளில் இப்போது கிடைக்கின்றது. இப்படி படிப்படியாக தான் கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த உண்மையில் உரிமை கிடைக்கும்போது நாங்கள் இப்போது இருப்பவர்கள் எங்கள் காலத்தில் நடக்குமோ தெரியாது. ஆமை வேகத்தில் தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாங்கள் சும்மா இருந்து விடக்கூடாது. நெல்சன் மண்டேலாவை எடுத்து பார்த்தால் நாங்கள் 26 வருடங்கள் அவரை சிறையில் வைத்திருந்தார்கள். 26 வருடங்களில் அவரில் ஒரு குறையும் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்காமல் அவரை விடுதலை செய்தார்கள். கடைசியாக அவரின் சிலை பாராளுமன்றத்துக்கு முன்பாக இருக்கிறது. அவர்கள் அந்த நேரத்தில் அவர் ஒரு போராளியாக இருந்தார். ஒருவருமே அவரை ஒரு மதிக்காதவராக இருந்தால் தற்போது அவரை மதித்து அவருக்கான சிலை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களது போராட்டமும் இதே மாதிரி தான். ஒரு காலத்தில் அவர் மண்டேலா போன்ற ஒரு அவருக்கு கிடைத்தது மாதிரி ஒரு தீர்வு எங்களுக்கும் கிடைக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்குமானால் தேசிய தலைவரின் சிலையும் பாராளுமன்றத்துக்கு முன்பாக வரக்கூடிய
சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் இப்போதைக்கு நடக்கிறதா தெரியவில்லை. நான் அரசியலில் போகவில்லை. இப்போது வந்த விடயம் எமது மக்களின் படுகொலைக்கு அஞ்சலி. நான் எல்லோரும் சார்பிலும், உங்கள் சார்பிலும், என் சார்பிலும் அவர்களுக்கு எனது பங்களிப்பை செய்து இதுடன் முடிக்கிறேன். தேங்க்யூ. நன்றி. அஞ்சலி உரை நிகழ்த்தியமைக்கு நன்றி. அடுத்து இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட துயரத்துடன் இருப்பவர்களில் நம்மளும் சாந்தலிங்கம் என்பவர் இன்று நம்மோடு இருக்கிறார். அது அவருடைய இது படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட 27 உறவுகளில் அவரும் ஒருவர். அன்றைக்கு 63 மக்கள் பிரயாணம் செய்தவர்கள் 36 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். மற்ற 27 பேரும் வேதனையும் துயரமும் கொண்டவர்கள். அவர்களின் துயரத்தை எண்ணில் அடங்காத நினைவு கொண்டு இவர்களின் துயரத்திலும் வேதனையிலும் துயரத்தையும் பகிர்ந்து கொள்வதோடு அடுத்ததாக அஞ்சலி உரை நிகழ்த்துவதற்கு குலசபாநாதன் அவர்கள், சின்னத்துரை அவர்கள் ஆற்றுவார்கள். என்னூர் உறவுகளுக்கும் குழந்தைகளுக்கும் என் இனிய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னலும் நானும் இரட்டை குழந்தைகள் என்று கூறுவார்கள். அதுபோல் என் இனமும் இன்னலும் இரட்டை குழந்தைகள். ஆனால் இன்னலுடனேயே இறந்து பட்டுவிட விடாத ஒரு இனமாக நாங்கள் இன்னும் துளிர்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த அஞ்சலி கூட்டம் 33 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு 30-35 பேருடன் இந்த அஞ்சலி நிகழ்வுகள் முடங்கிவிடக்கூடாது. யூத இனம் தன்னுடைய இனத்தை அழித்தவர்களை இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறது. இறுதி நாஜி அல்லது இறுதி இன வெறியனை கண்டுபிடித்து தண்டிக்கும் வரை ஓயப்போவதில்லை என்று சூளுரைத்து இன்றைக்கு வரையும், போன வருடம் கூட ஒருவரை கண்டுபிடித்தார்கள். யூத சித்திரவதை கூடத்தில் வதைக்கப்பட்ட ஒரு மூதாட்டிக்கு முன்னே கொண்டு வரப்பட்டு அடையாளம் காணப்பட்டான். அந்த கண்களை என்னால் மடக்க முடியாது என்று அந்த மூதாட்டி கூறியிருந்தார். அதுபோல எங்களுடைய இந்த குமுதினி படுகொலை உட்பட அனைத்து படுகொலைகளுக்குமான சரியான மீட்சி அல்லது சரியான ஒரு பதிலும் அதற்கான ஒரு விமோசனமும் கிடைக்கும் வரை நாங்களும் ஓயக்கூடாது. எங்களுடைய இந்த குமுதினி இன படுகொலை ஏனைய துரதிர்ஷ்டங்களைப் போலவே இந்த மே மாதத்தில் நிகழ்ந்திருக்கிறது. எங்களுடைய இந்த இன படுகொலை சம்பந்தமான இந்த துண்டு பிரசுரங்களும் மற்றது இந்த பதாகைகளும் இந்த வெகுஜன போராட்டங்கள் நிகழும் அத்தனை இடங்களிலும் அதை ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் இந்த நாட்டில் இன படுகொலைக்கு எதிராக கூடும் இடமெல்லாம் நாம் எடுத்து செல்ல வேண்டும். இதை இன மக்கள் மறக்கக்கூடிய ஒரு நிலைமையில் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு இன்னும் மிக பரந்த உலகம் இருக்கிறது. உலகிலேயே ஏற்கனவே கூறியது போல ஒவ்வொரு இடங்களில் இந்த படுகொலைகள் நடந்திருந்தாலும் இது தத்தளிக்கும் படகில் ஒரு நீருக்கு மத்தியில் நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு சாட்சியம் அற்ற ஒரு படுகொலை என்று அந்த நடத்தியவர்கள் நினைத்து கொண்டிருந்தாலும் உடல் முழுக்க தழும்புகளை ஏந்திய வண்ணம் சாந்தலிங்கம் நம் இடையே உலாவிக் கொண்டிருக்கிறார். இவர் பல இடங்களில் தனக்கு நிகழ்ந்தவற்றை ஆவணப்படுத்தி இருக்கிறார். அவருடைய உடலை, அவருடைய மேலாடையுடைய அணியாத உடலை நான் பார்த்திருக்கிறேன். அவர் இந்த பிறவிலேயே மறுபிறவு எழுதியிருக்கிறார். அவர் தனது இளம் குடும்பத்தை இழந்து இன்னல் விட்டு திரிவதை நான் தனிப்பட்ட முறையில் அறிவேன்.
எங்கள் தலைமுறையில் இந்த விடயம் ஒரு வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்று தான் நினைக்கிறேன். ஆனாலும் எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அவர்களுக்கு விளங்கிய தமிழ் மொழியில் அல்லது இருமொழியும் தெரிந்தவர்கள் எங்கள் குழந்தைகளுக்கு, நெடுந்தீவு குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அவரவர் பள்ளியில், கல்லூரியில், பல்கலைக்கழகங்களில் பயிலும் தங்கள் சக தோழர்களுக்கு இப்படியான ஒரு இனப்படுகொலை ஏற்கனவே இந்த மே மாதத்தில் நடந்தது மட்டுமல்ல, இந்த 12 மாதங்களிலும், ஆண்டுதோறும் 12 மாதங்களிலும் படுகொலைகள் நடந்தபடி இருந்திருக்கிறது. இவற்றை அந்த இளம் சமுதாயத்திடையே அதை ஒரு ஃபேனட்டிக், இனி இல்லை என்ற ஒரு நியாயமற்ற மூடத்தனமான ஆக்ரோஷமான மக்களாக அவர்களை வளர்த்து விடாது. உண்மையாக எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்பதை சரியான முறையில் குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து கூறி இதற்கான பரிகாரத்தை நாங்கள் தேட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, தனிமரம் தோப்பாகாது, நாங்கள் அனைவரும் எல்லா விடயங்களிலும் ஒருங்கிணைந்து, குறிப்பாக எம்மூர் மக்கள் ஒருங்கிணைந்து ஒன்றாக செயல்பட வேண்டும் என்று எல்லாருக்கும் வேண்டுகோள் விடுத்து இந்த அனைவருக்கும் அஞ்சலித்து அமைகிறேன். வணக்கம். ஆண்டுகள் பல சென்றாலும் உங்களுடைய உணர்வை, துயரை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏறத்தாழ 33 ஆண்டுகள் சென்று விட்டன. இருந்தாலும் நமது நெஞ்சை விட்டு அகலாத ஒரு கோர படுகொலையாக இது இருக்கிறது. எளிதிலே கடந்துவிட முடியாது. அதுவும் சாந்தலிங்க மாமாவை பார்க்கும் பொழுதெல்லாம் அது எப்போது காண்கிறோனோ அப்போதெல்லாம் இந்த படுகொலை நினைவுக்கு வரும், மறக்க முடியாது. இந்த படுகொலை நெடுந்தீவு மக்களால் மட்டுமல்ல, பல தமிழர்களால் இது ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமான சில விடயங்களை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். முக்கியமாக தமிழகத்திலே தமிழ் ஈழப் படைப்பாளிகளை பொறுத்த வரைக்கும் இருவரை முக்கியமாக சொல்லலாம். ஒருவர் சோபா சக்தி, மற்றொரு முத்துலிங்கம். தரவரிசைப்படி பார்த்தாலும் இவர்கள் முதலிடத்திலே இருக்கிறார்கள். அதிலே சோபா சக்தி தனது முதல் நாவலான கொரில்லாவில் மிகவும் புகழ்பெற்ற நாவல் அது. அதிலே இந்த குமுதினி படுகொலையை விலாவரியாக பதிவு செய்திருக்கிறார். அடுத்து ஐயா குறிப்பிட்டது தமிழீழ படுகொலை 1958-59 வசந்தராஜா எழுதியிருக்க வேண்டும் நினைக்கின்றேன். அதிலும் இது படுகொலை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமான ஒரு ஆவணப்படுத்தப்பட்ட மிக முக்கியமான நூல். எனவே இது தமிழர்களால் பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான ஒரு படுகொலை. எளிதிலே கடந்து சென்று விட முடியாது. எனக்கு மற்றவர்கள் நினைவில்லை, இருவருடைய முகங்கள் இப்பொழுது நினைவிருக்கின்ற. மிகவும் சிறு வயது. ஒருவர் எனது சித்தப்பா விநாயகமூர்த்தி அவர்கள், அடுத்தது புஷ்பராணி அம்மம்மா. இருவரும் தான் நினைவிலே நிற்கிறார்கள், மற்றவர்கள் நினைவிலே இல்லை. அதற்கு பிறகுதான் அறிந்து கொண்டேன் எல்லாருமே எமது உறவுகள் என்று. எல்லாரோடும் நானும் இந்த துயரை பகிர்ந்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அஞ்சலி நிகழ்ச்சிக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக நன்றியுரை நண்பர் கிறிஸ்தானந்தன் அவர்கள் நிகழ்த்துவார். எல்லோருக்கும் வணக்கம். நேரம் போதாத காரணத்தினால் நன்றியுரை அதிகமாக பேச முடியவில்லை. காரணம், இந்த கோல் விட வேண்டியதால் நீங்கள் இந்த சாப்பாடு இருக்கிறதில்ல, அதை சாப்பிடவும், இந்த நிகழ்ச்சியில் சகல உதவிகள் செய்த யாவருக்கும் எமது குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.